தனது திறனற்ற ஆட்சியின் பிரதிபலிப்பாக தமிழகத்தில் நடக்கும் கொலை, கொள்ளை போன்ற குற்றங்களை மறைக்கவும், பல்லாயிரக்கணக்கான ஊழலை மறைக்கவும் தினந்தோறும் ஒரு நாடகத்தை நடத்தி திசை திருப்ப முயற்சித்தது திமுக அரசு. முதலில் நடத்திய போலி இந்தி திணிப்பு நாடகம் தோல்வியுற்றதும் தற்போது புது உத்தியாக தொகுதி மறுவரையறையை எடுத்துள்ளது. கோவை வந்திருந்த நமது மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் தொகுதி மறுவரையறையினால் தமிழகத்திற்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று தெளிவாக விளக்கினார். श्रीमान स्टालिन जी, मोदी सरकार ने लोकसभा में स्पष्ट किया है कि डीलिमिटेशन के बाद प्रोरेटा के हिसाब से दक्षिण के एक भी राज्य का एक भी सीट कम नहीं होगा. ஆனாலும் வழக்கம் போல அதனை காதில் வாங்கிக் கொள்ளாது. தான் திட்டமிட்ட நாடகத்தை நடத்தியே தீர வேண்டும் என்று தற்போது தொகுதி மறுவரையறை பொதுக்கூட்டத்தை அறிவித்துள்ளது திமுக அரசு. சுய புத்திதான் திராவிட மாடல் அரசுக்கு இல்லை என்றால் சொல்புத்தியும் இல்லை என்பது இதன் மூலம் மீண்டும் ஊர்ஜிதமாகியுள்ளது.